நண்பர்களே எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நம்ம டாடா ஏசி வந்து இந்த காலையிலே ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். திடீர்னு என்ன யோசனைன்னா, இந்த டாடா ஏசி வந்து இத்தனை வருஷமா வந்துகிட்டே இருக்குது. பல வருஷமா வண்டி விட்டுட்டு இருக்காங்க. இந்த ரீசெண்டா PS6ன்னு ஒரு வண்டி விட்டாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு திடீர்னு. வண்டி டாடா ஏசி PS6ன்னு சொன்னாலே பேரை கேட்டாலே பயமா இருக்குது. சரிங்களா? எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த பழைய வண்டி வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆச்சுன்னா நம்ம வண்டி மாத்தலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும், எல்லாத்துக்குமே வரும். அப்படிதான் எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, வண்டி மாத்தலாம் அப்படின்னு. ஆனா இந்த டாடா ஏசில PS6 வண்டி நினைச்சுன்னே இந்த வண்டியை மட்டும் நீ கொடுத்துட்டீங்கன்னா எந்த வண்டியும் வச்சு உன்னால ஓட்டவே முடியாது அப்படின்னு ஒரு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா நடந்துக்கிறத வச்சுதான் நமக்கு